அந்த அனமீன் பலியாகவே குச்சி போட மாட்டான். ராப்பா குச்சி போட்டுங்குது. அது போட்டு முழுங்கி மீனுன்றாங்க. முழுங்கில் ஒன்றும் இல்லை, அப்படி கீது. போட்டு ஒன்று புடியா மேலே போட்டுருங்க. வாங்கிக்கடா வெளியே போய் ஒன்று கையில் வாங்கிக்கடா. அது ஏதோ அது வலையண்ணா பற்றி அதை வச்சுருந்தாடி. அது கூப்பிட கூட வந்துடுறான். அன்னைக்கு அண்ணாக்கு இது கன்னியாக்கு ஃபங்க்ஷன் என்ன நான் கூப்பிடவே இல்லை. நாங்கள் ஒரு 4-5 ஆள் வந்ததும் இப்போ ஊட்டான்னு போய் எல்லாம் போட்டு எங்கள் பின்னாடியே வந்துட்டா. எங்களை கூப்பிடவே இல்லை. நான் இங்கே இருக்கிறேன், எங்களை கூப்பிடவே இல்லைண்ணா. அப்புறம் இது தான் ஆடு வேண்டி ஆற்றுல வெட்டி ரசிக்குது பாரு பொல் செடியை வந்து பங்கு வச்சான். எனக்கு இல்லையான்றா போட போய் யாருமே சிக்கராக்கினேன். எனக்கு அஜி பங்கு இல்லையா நான் செய்யலையாண்ணா. உன்னை ராஜர் பண்ணி இன்னைக்கு சிக்கிச்சுதா திரும்பி அனுப்பிச்சுட்டு நான் கரையான கூட்டத்தை ஓட்டேன். கொஞ்சம் பில்லுல வச்சுருந்தாரு. என் பில்லுல அதெல்லாம் வச்சுருக்காங்க நிற்கிறியா? என் கொஞ்சம் பில்லையா மற்ற நீ என்ன பண்ணாங்களா? எனக்கு தான் பட்டத்தை நீ என்னன்றானா எங்கே இருக்கான்? எங்கே நம்ம சார் கறியும் போட்டோம் ஜாஸ்தி அவனே இல்லை. இப்போ எல்லாமே அதுதான் எட்டினார மண்குடி ஆத்து மாதிரி. அதான் மண்குடி ஆத்து எதுவும் கொண்டு போய் விட போவாங்க. ஆடாடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுகள் எல்லாம் கூட கடுக்காய் மனுங்க அப்பயே சொன்னோம். நான் பார்க்கலப்பா. அது நான் அங்கேயும் குடிக்கல இங்கேயும் குடிக்கல. நான் மின்னாத்தில் எட்டினதில்லை, அதுவும் குடிக்கல. மின்னாத்தில் நானும் பார்க்கலையா? அதை கரையான கூட்டு போயிட்டேன் நின்று தான். நீனும் அப்படி போட்டியா? அதுக்கு என்னடா இழுத்துட்டு ஒன்றும் ஒரு மஞ்சள் போ அதுக்கே இங்கே உழுது கட்டி இங்கே கீது கறி யாரை போனேன். அப்போ திருப்பின்னு மீஸ்காரன் பார்த்துனே நான் திருப்பின்னு போனான். எழுந்த பூஜை நம்மக்கா திருப்பின்னு மாட்டு இதை திருப்பின்னு போகிறேன்ட்டு ஏட்டுன்னு கிளிக்கா ஓடணும்ப்பா. அது சந்தாரம் முதிச்சுன்னு வந்தோம். ஏன் மனுங்க இவனெல்லாம் இருன்படியாது. அதுதான் மீஸ்காரன் மனுங்க தான் எல்லாம் தூக்கின்னு கிளம்பி கிளிக்கா. அப்புறம் வந்து என்ன கேட்டேன் நீ மனுக்கா இரா பையன் என்னது நானும் பாரு வச்சு சொன்னாங்க வச்சுட்டான். நம்மளுக்கு அதுக்கு வேலை சாமியா ஏன்ட்டேன். அப்புறம் திரப்பா அந்த 5 லிட்டர் கூட தூக்கின அந்த நெல்லை கத்தல் 6 மணிக்கு அதே கூட கரையான போட்டு கேட்டு அங்கே என்ன பண்ணிக்கிறா கொடுத்துறா பையான்ட்டான். பண்ண போய் சாதத்தை வச்சுட்டு கோல் தருவோம். ఇందాక ఎదురాడి నీ వర్తనకు వస్తున్నాయా పూరా ముందుకు వస్తుంది మన